वेलकम टू माय चैनल नम्म इन्नैक्कु पाक्कपोरद सेवन स्टैंडर्ड सोशल साइंस सेकंड लेसन ज्योग्राफी फर्स्ट चूस द करेक्ट आंसर अदा पाक्कपोरम अदला फर्स्ट क्वेश्चन वंदु पाथीना द ओल्डेस्ट टाइप ऑफ टूरिज्म इज रिलीजियस सेकंड वन इन विच स्टेट इज कासीरंगा नेशनल पार्क लोकेटेड करेक्ट आंसर इज असम Which one of the following is not a beach of India? Correct answer is Miami. Which one of the following is not a bird sanctuary in India? Kanha in Madhya Pradesh. In which district Kutralam waterfalls is located? Correct answer is Tirunelveli. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் டோட்டலாக அதில் ஃபைவ் க்வெஷ்சன்ஸ் இருக்குது ஃபஸ்ட்டு க்வெஷ்சன் த த்ரீ மெயின் காம்போனன்ட்ஸ் ஆஃப் டூரிசம் டுகெதர் நோன் அஸ் ஏ த்ரீ கான்செப்ட் கேஸ்ட்ரோனமி ரெஃபர்ஸ் டு த ஆஸ்பெக்ட் ஆஃப் கல்ச்சுரல் டூரிசம் சுருளி ஃபால்ஸ் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் கிளவுட் லேண்ட் ஃபால்ஸ் த செகண்ட் லார்ஜஸ்ட் அர்பன் பீச் இஸ் மரீனா பீச் த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் TAAJ இஸ் ட்ராவல் ஏஜென்ட் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா Next one, circle the odd one out. அதில் ஃபஸ்ட்டு க்வெஷ்சன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்போர்ட் அட்ராக்ஷன் அக்காமடேஷன் அம்னிட்டிஸ் ஆன்சர் இஸ் ட்ரான்ஸ்போர்ட் செகண்ட் ஒன் நைனிடால் ஷிலாங் முன்னார் திகா ஆன்சர் இஸ் திகா நெக்ஸ்ட் தேர்ட் க்வெஷ்சன் கார்பெட் சுந்தர்பன்ஸ் பெரியார் மயானி த கரெக்ட் ஆன்சர் இஸ் மயானி ஒகேனக்கல் கும்பகரை சுருளி காலக்காடு ஆன்சர் இஸ் காலக்காட் ரிஷிகேஷி லடாக் குல்மார்க் கோத்தகிரி த ஆன்சர் இஸ் கோத்தகிரி நெக்ஸ்ட் ஒன் Match the following. First one, Onai Malai Hills. Correct answer, Top Slip. Second one, Monkey Falls. Correct answer, Coimbatore. Third one, Darjeeling. Correct answer, West Bengal. Nature Heaven, Javadi. Aguda Beach, Goa. உங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு க்வெஷ்சன்ஸ் கொடுத்துருக்கேன் கீழே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இதில் Next one, choose the following statement and select the appropriate answer. First one, assassin and reason. Assassin tourism is an essential activity for the life of the society. Reason, its direct impact on cultural, education and economic sector of the nation. Assassin and reason are correct. A explains R. That is, assassin explains R. Next one, Assasin, one of the most popular beaches in Goa. Kalagute is a treat for the adventure sports activities. Reason, foreigners through the beaches. The correct answer is A option. A, Assasin and reason are correct and Assasin explains reason. Next one, answer the following. First question, define tourism. The word tourist has derived from an old English word tourine, which refers to the person who travels out of his usual environment for not more than 1 year and less than 24 years. The purpose of travel may be religious, recreational, business, historical, and cultural. Second one, write a short note on ECO tourism, ecotourism.
typically involves travel to destinations where plants and animals thrive in the natural preserved environment, Amazon rainforest, African forest safari, trekking in the slopes of Himalayas, or the famous incredible eco-friendly attractions. Next one, what are the basic elements of tourism? Certain elements are fundamental to attract tourists as a travel destination: pleasant weather, scenic beauty, historical and cultural monuments. Fourth question, name any 5 hill stations in India. Kodaikanal, Ooty, Naimital, Mizoram, Darjeeling, Gulmarg, Shillong. Next question, name any 5 beaches in Tamil Nadu. Kanyakumari Beach, Rameswaram Beach, Golden Beach, Eliyad Beach, Mahabalipuram Beach. இதுதான் நமக்கு ஃபேமஸான நமக்கு தெரிஞ்ச 5 பீச்சஸோட நேம்ஸ், தமிழ்நாட்டில் இருக்க நேம்ஸ் நமக்கு கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர்ஸ் இது. நெக்ஸ்ட் ஒன், டிஸ்டிங்யூஷ் பிட்வீன், அதில் உங்களுக்கு டோட்டலாக 3 க்வெஷ்சன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு க்வெஷ்சனுக்கான ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன், 2 பாயிண்ட்ஸ் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு செகண்ட் க்வெஷ்சன்லேயும் உங்களுக்கு நான் 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், ரிலீஜியஸ் டூரிசம் அண்ட் அட்வென்ச்சர் டூரிசம். அந்த தேர்ட் க்வெஷ்சன், அட்ராக்ஷன் அண்ட் அக்சசபிலிட்டி ஆஃப் டூரிசம், அதில் உங்களுக்கு நான் 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒன், ஆன்சர் த ஃபாலோயிங் இன் டீட்டெயில், அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு க்வெஸ்சன் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பிளைன் த ஜியோகிராஃபிக்கல் காம்போனன்ட்ஸ் ஆஃப் டூரிசம், லேண்ட்ஃபார்ம்ஸ், வாட்டர், வெஜிடேஷன், கிளைமேட். அதை பற்றின உங்களுக்கு லேண்ட்ஃபார்ம்ஸ்னால் என்ன, வாட்டர்ஸ்னால் என்னென்ன வாட்டர்ஸ் இருக்குது, வெஜிடேஷன்னால் அது என்னென்ன, கிளைமேட்னால் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்டில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் அதோட கண்டினியூவேஷன் 5th பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அனிமல் லைஃப், வைல்ட் லைஃப்னா பேர்ட்ஸ், கேம் ரிசர்வ்ஸ், ஜூஸ். செகண்ட், ஹண்டிங் அண்ட் ஃபிஷிங். நெக்ஸ்ட் செட்டில்மெண்ட் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா, டவுன்ஸ், சிட்டிஸ், வில்லேஜஸ், ஹிஸ்டாரிக்கல் ரிமைன்ஸ் அண்ட் மோனமெண்ட்ஸ். நெக்ஸ்ட் 7th பாயிண்ட், கல்ச்சர், வே ஆஃப் லைஃப், ட்ரெடிஷ்னல், ஃபோக்லோர், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். நெக்ஸ்ட்டு, ரைட் ப்ரீஃப்லி அபவுட் தி வாட்டர்ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு. மவுண்டைன்ஸ் அண்ட் ரிவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு கம்பைன் டுகெதர் கிரியேட்டட் மெனி என்டியரிங் வாட்டர்ஃபால்ஸ். வாட்டர்ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு வித் இட்ஸ் இன்ஸ்பைரிங் நேச்சுரல் வண்டர்ஸ் அட்ராக்ட்ஸ் மெனி டூரிஸ்ட். எட்ரிக் அட்மஸ்ட் திக் க்ரீன்ஸ் ட்ரீஸ், ஸ்டீப் ஹில்ஸ் அண்ட் எ பாத் இன் த கஷிங் வாட்டர் இஸ் மோஸ்ட் ரிஜினுவேட்டிங். ஹியர் இஸ் அ லிஸ்ட் ஆஃப் ஃபேமஸ் வாட்டர்ஃபால்ஸ் ஆஃப் தமிழ்நாடு.
வாட்டர்ஃபால்ஸ், ஒகேனக்கல் வாட்டர்ஃபால்ஸ், கும்பகரை, மங்கி, கிளியூர், குற்றாலம், ஆகாயகங்கை, சுருளி ஃபால்ஸ். ஒகேனக்கல்லாம் பியூட்டிஃபுல் வாட்டர்ஃபால். கும்பகரை வாட்டர்ஃபால்ஸ் அப்படின்னா நமக்கு தேனி டிஸ்ட்ரிக்ட். மங்கி வாட்டர்ஃபால்ஸ் கோயம்புத்தூர். கிளியூர் ஃபால்ஸ் ஈஸ்டர்ன் காட்ஸ். குற்றாலம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக். ஆகாயகங்கை நாமக்கல் டிஸ்ட்ரிக். சுருளி வாட்டர்ஃபால்ஸ் தேனி டிஸ்ட்ரிக்ட். நெக்ஸ்ட் தேர்ட் க்வெஸ்சன், டிஸ்கிரைப் த என்விரான்மெண்டல் இம்பாக்ட் ஆஃப் டூரிசம். த குவாலிட்டி ஆஃப் என்விரான்மெண்ட் இஸ் எசென்ஷியல் ஃபார் டூரிசம். த டூரிசம் இண்டஸ்ட்ரி கிரியேட்டட் செவரல் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் ஆஃப் த என்விரான்மெண்ட். பாசிட்டிவ் இம்பாக்ட், டைரக்ட் ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் டு கவர்மெண்ட் ரெவன்யூஸ், இம்ப்ரூவ்ட் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் பிளானிங், இன்க்ரீஸிங் என்விரான்மெண்டல் அவேர்னஸ், ப்ரொடக்ஷன் அண்ட் ரிசர்வேஷன் ஆஃப் என்விரான்மெண்ட். நெகட்டிவ் இம்பாக்ட், ஃபர்ஸ்ட் ஒன், டிப்ளிக்ஷன் ஆஃப் நேச்சுரல் ரிசோர்ஸஸ், வாட்டர் ரிசோர்ஸஸ், லோக்கல் ரிசோர்ஸஸ் அண்ட் லேண்ட் டீக்ரேடேஷன். செகண்ட் ஒன், பொல்யூஷன், ஏர் அண்ட் நாய்ஸ் பொல்யூஷன், சாலிட் வேஸ்ட் அண்ட் லிட்டரிங், சீவேஜ். தேர்ட் ஒன், டிஸ்ட்ரக்ஷன் அண்ட் அல்ட்ரேஷன் ஆஃப் எக்கோசிஸ்டம், ஏர், வாட்டர் அண்ட் சாயில். நமக்கு இந்த க்வெஸ்சனில் பாசிட்டிவ் இம்பாக்ட் என்னென்ன, நெகட்டிவ் இம்பாக்ட் என்ன. நெகட்டிவ் இம்பாக்டில் உங்களுக்கு த்ரீ டைப்ஸ் இருந்தது, அது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதோட உங்களுக்கு இந்த லெசனுக்கான வீடியோஸ் கம்ப்ளீட் ஆகுது. தேங்க்யூ ஃபார் வாட்ச்.